இந்த மாடெல்லாம் தெரியுதா? இந்த மாடெல்லாம் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மாடு எவ்வளோ மாடுகள் இருக்குது பாருங்கள். எங்களோட ஸ்ரீலங்கா நாட்டில் எவ்வளோ மாடுகள் இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். ஒரு காலத்தில் வந்து ஒரு காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து 1970ஆம் ஆண்டு 7 கோடி மாடு இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து 7000 மாடை தேடுறதே கஷ்டமாக இருக்குது. ஏன்டா அந்தளவுக்கு மாட்டோட இனப்பெருக்கம் இல்லாமல் போய்ட்டு. என்ன காரணம்டா, மாட்டு இனத்தை அழிச்சிட்டாங்க. ஆனால் எங்களோட ஸ்ரீலங்கா நாட்டில் பாருங்கள் எவ்வளோ மாடு இருப்பாங்க. அப்படியே நல்லா கொஞ்சம் கிட்ட காட்டுங்க, எவ்வளோ மாடு இருப்பாங்க, சுற்றி காட்டுங்க. அப்படி இந்த அவ்வளோ மாடு வந்து ஒரு பண்ணையை சேர்ந்த மாடு தான், ஒருத்தர மாடு தான் இது. அப்போ பாருங்கள், இப்போ ஸ்ரீலங்கா ஃபுல்லாக எவ்வளோ மாடுகள் இருக்கும் பாருங்கள். என்ன காரணம்? எங்களோட நாடு வந்து அப்படி ஒரு இயற்கையான நாடு, ரொம்ப அழகான நாடு. இப்போ பாருங்கள், இப்போ கோடை காலம் அப்பயும் பாருங்கள், இந்த கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகான நாடு பாருங்கள். கிளைமேட் எந்த மாதிரி இருக்குது.